இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் மாலை நேர ஒலிபரப்பு. இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், வரவேற்கிறோம். நாங்கள் இந்த வேளையில் மாலை நேர ஆராதனையை ஊழியர் சகோதரி ஜான்சி ஆண்டனவர் லண்டன் யூகேயிலிருந்து வழிநடத்துவார். வேத வாசிப்புடனும் துதிகளுடனும் பாடல்களுடனும் ஜெபங்களுடனும் வழிநடத்துவார். இந்த வேளையிலும் அவரையும் வரவேற்றுக் கொண்டு அவரிடம் ஒப்படைப்போம். பிரைஸ் லோட்டமா. Praise Lord, brother. ஆமென். நீங்கள் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், வழி நடத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களுடன் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். காட் பிளஸ். ஆமென், ஆமென். God bless you. வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் வழக்கம் போல தேவனை ஆராதிப்பதற்காக நாங்கள் தேவனுடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். தேவரீர் எங்கள் பாதைக்கு வெளிச்சமும் இருளான எங்கள் பாதைகளுக்கு வெளிச்சமாய் இருக்கிற எங்கள் தேவாதி தேவன் இதுவரைக்கும் தன்னுடைய பரிசுத்தமான கரத்தில் வைத்து எங்களை வழிநடத்தி கொண்டு வார தேவனுடைய நாமத்தை நாங்கள் ஆராதித்து ஒரு மனமாக நாங்கள் துதிக்க போகிறோம். அதற்கு முன்பாக 46வது சங்கீதத்தை நாங்கள் வாசிக்க கேட்டு ஆராதனைக்கூடாக கடந்து செல்வோம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம். ஒரு நதியுண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார். ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். பூமியிலே பால் கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுறை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறைக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமென். நன்றி ஆண்டவரே. அன்பும் இரக்கமும் மகா கிருபையும் கொண்டு எங்கள் நல்ல தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் சகாயராய் நீர் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரையும் உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை கண்டுகொண்டிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் எங்கள் பரிசுத்தமான தேவாதி தேவனே, நீர் எங்கள் விண்ணப்பங்களுக்கும் ஜெபங்களுக்கும் செவி கொடுக்கும் தேவனாய் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் தேவன் என்று உம்மை நோக்கி பார்த்து உம்முடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் உன்னதங்களில் வாசம் செய்யும் தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் பரலோகத்தில் வாழும் பரிசுத்தமான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் கிருபை உள்ளவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வானதூதர்கள் துதிபாடும் மத்தியில் பிரசன்னமாயிருக்கும் எங்கள் தேவாதி தேவன் நீர் எங்கள் மத்தியிலும் அசைவாடிக் கொண்டிருப்பதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்தம் நிறைந்த வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசும் எங்கள் தேவாதி தேவன் நீர். அந்த வார்த்தைகளில் நீர் தேவனாக எங்களோடு பேசுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வார்த்தையிலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மேல் வைத்த விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் உம்முடைய பாதத்தில் வந்து நிற்க எங்களுக்கு பலம் தந்த தேவன் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பலத்தால் எங்களை இடைக்கட்டி நடத்தி கொண்டு வருபவரே உமக்கு நன்றி. எங்களை மறவாத தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை கைவிடாத தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. இம்மட்டும் உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்தங்களை காத்து நடத்தும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுக்காக நீர் அடிக்கப்பட்ட அந்த பரிசுத்தமான திரு ரத்தம் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் இந்த நேரத்தில் தெளிக்கப்படுவதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. சத்துருவின் திட்டங்கள் எண்ணங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து நீர் விடுவித்து காக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்காமல் நீர் உம்முடைய கரத்தின் பிடியில் எங்களை வைத்து நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்கள் மத்தியில் பெரியவராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய பரிசுத்தமான கிருபையின் கரம் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்நாள் எல்லாம் உம்முடைய கிருபை எங்களை தொடருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
உம்மை நோக்கி கூப்பிடும் அனைவருக்கும் நீர் இரக்கமுள்ள தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நாங்கள் நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்கு அருகில் வரும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கண்களால் நீர் எங்களை காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையின் கரங்கள் இந்த நேரத்திலும் எங்கள் தலைகள் மேல் அமர்ந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் இரக்கமும் கிருபையும் உள்ள தேவன் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். நீதியின் வலது கரத்தால் எங்களை தாங்கி நடத்தும் தேவன் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். திகியாதே கலங்காதே, நான் உன் தேவன் என்று எங்கள் நல்ல மேய்ப்பராய் நீர் இருந்து எங்களை நடத்துவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை ஆண்டவரே. கர்த்தர் நீர் எங்கள் ஆயனாய் இருக்கும் போது நாங்கள் குறைவுபட்டு போவதில்லை தகப்பனே. கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் குறைவுபட்டு போவதில்லை ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த வசனங்களுக்காக நான் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை தாழ்ச்சி அடைய விடாது காத்து கொள்ளுபவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். குறைவில்லாமல் இதுவரை எங்களை நடத்தி கொண்டு வருபவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு தகப்பனிலும் மேலாக நீர் எங்கள் மேல் கண்ணோக்கமாயிருக்கிறதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் நடக்கும் பாதைகளில் கண்ணோக்கமாயிருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. நீர் நல்லவராய் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. நீர் கிருபை நிறைந்தவராய் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உம்மைத்தான் நான் பார்க்கின்றேன், பிரகாசமடைகின்றேன், அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. கண்கள் நீதிமானை பார்க்கின்றன, செவிகள் மன்றாட்டை கேட்கின்றன. இடுக்கண் நீக்கி விடுவிக்கின்றீர், இறுதி வரை நீர் நடத்தி செல்வீர், அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. நல்லவர் இனியவர் என் ஆண்டவர், நாளெல்லாம் சுவைத்து மகிழ்கின்றேன். உண்மையாய் கர்த்தரை தேடும் எனக்கு ஒரு நன்மையும் குறைவதில்லையே, அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. தேடினேன் கூப்பிட்டேன் பதில் தந்தீரே, பயங்கள் நீக்கி பாதுகாத்தீரே, எலும்புகள் நரம்புகள் முறிந்திடாமலே யெகோவா தேவன் நீர் பார்த்து கொள்வீர், அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. நன்றி ஆண்டவரே. இரக்கமும் கிருபையும் உள்ள எங்கள் நல்ல தேவனாய்
எங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிற எங்கள் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வெட்கப்பட்டு போக விடாமல் எங்களை காத்து கொள்ளுகிற தகப்பன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சத்துருக்கள் மத்தியில் எங்களை எண்ணெயால் அபிஷேகம் செய்யும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்தமான எங்கள் நல்ல தேவனே, இந்த நல்ல நாளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நேரத்தில் நாங்கள் வாஞ்சியோடு உம்முடைய பாதத்தில் வந்து நிற்க எங்களுக்கு செய்த கிருபைகளுக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறபடியால் நாங்கள் உம்மை நோக்கி ஓடி வந்திருக்கிறோம். ஆண்டவரே, நீர் உம்முடைய நாமத்தை எங்களுக்கு தெரியப்படுத்தினபடியால் நாங்கள் வாஞ்சியோடு உம்முடைய பாதத்தை நோக்கி ஓடி வந்திருக்கிறோம். நீர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிக்கும் தேவன் என்று உம்மை நம்பி உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் தேவன், நீர் இருக்கிறவராய் இருக்கிற தேவன். உம்முடைய மாறாத கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மாறாத அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை உருவாக்கின தேவனும் அகில உலகத்தை படைத்த தேவனுமாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வார்த்தையால் அகில உலகத்தையே படைத்த எங்கள் அற்புதமான தேவனே, உம்மை நன்றியோடு நான் ஆராதிக்கிறேன். வாதி எங்கள் கூடாரங்களை அணுகாமல் நீர் காத்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஒவ்வொருவரின் இல்லங்களையும் நீர் ஜீவ ரத்தத்தால் வேலி போட்டு காத்து கொள்வதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் குடும்பங்களை நீர் ஜீவ ரத்தத்தால் வேலி போட்டு காத்து கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எந்த ஒரு விபத்தோ வியாதியோ பலவீனமோ நோய்களோ எங்களை அணுகாமல் உம்மை நோக்கி பார்க்கும் எங்களை நீர் உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து நடத்த பாதுகாப்பு தந்து நடத்த போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தேவரீர் நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகளை நீர் ஆசீர்வதித்து எங்கள் எல்லைகளை பெரிதாக்கி இதுவரையும் ஒரு சலனம் துக்கம் இல்லாமல் எங்களை காத்து கொண்ட தேவன் நீர். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு நாளிலும் எங்களுக்கு புதிய நாட்களை தந்து புதிய கிருபையால் எங்களை நடத்தி கொண்டு வருகிற தேவன் நீர். நாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நாங்கள் உம்மை மட்டும் நம்புகிறோம். ஆண்டவரே, நாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளிலும் நீர் எங்கள் கரம் பிடித்து நடத்துவீர் என்று நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். இதுவரையும் எங்களை நடத்தின தேவன் நீர், இனிமேலும் எங்களை நடத்த நீர் வல்லவராய் உள்ளீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, தேவரீர் நீர் நல்லவரும் வல்லவரும் அதிசயமான தேவனுமாய் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இல்லங்களில் நீர் எங்களோடு வாசம் செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சரீரங்களில் நீர் வாசம் செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இருளான பாதைகளுக்கெல்லாம் நீர் வெளிச்சம் தந்தங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் எங்களுக்கு பலத்த துருகமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமம் எங்களை நடப்பித்துக் கொண்டு வருகிறது. ஆண்டவரே, இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் போது வியாதிகள் பலவீனங்கள் எங்களை விட்டு மறைந்து போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மரண கட்டுக்கள் விலகி ஓடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வியாதிகள் வாதைகள் எங்களை விட்டு விலகி ஓடுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வாதி எங்கள் கூடாரங்களை அணுகாமல் காத்து கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அந்த வல்லமை உள்ள நாமம் எங்களுக்கு காவலாக பாதுகாப்பின் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் சாபங்கள் பாவங்கள் ஒவ்வொன்றையும் உம்முடைய தோளின் மேல் சுமந்த எங்கள் தேவன் சிலுவை மரத்தில் கல்வாரி சிலுவையில் எல்லாவற்றையும் உடைத்தறிந்த தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை எங்களுக்காக நீர் பெற்று தந்த தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று உம்மை நோக்கி துதிக்கிறோம். ஆண்டவரே, கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியில் வீற்றிருக்கும் எங்கள் தேவாதி தேவனே, நீர் நல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இருபுறமும் கருக்குள்ள பட்டு எங்களை கரங்களில் கொண்டவர் தூயாதி தூயவரே, நீர் வல்லமையுள்ள தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். 7 குத்து விளக்குகள் மத்தியில் உலாவி வரும் எங்கள் தேவாதி தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் உன்னதமான சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் இந்த நேரத்தில் உம்முடைய பாதபடியில் நின்றுமை துதித்துக் கொண்டிருக்கும் எங்களை உம்முடைய கிருபையின் கண்களால் நீர் காணுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி ஐயா. உமக்கு நன்றி தகப்பனே. உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்றைய நாளிலும் நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய சுத்த கிருபையா இருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருக்கிறதும் உம்முடைய கிருபை ஆண்டவரே. நீர் எங்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்தபடியால் நாங்கள் நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். உம்முடைய திருக்கரமங்கள் தலைகள் மேல் இருந்தபடியால் நாங்கள் எத்தனையோ தடைகளை தாண்டி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எத்தனையோ வியாதிகள் பலவீனங்கள் வந்த போதிலும் எங்களை எந்த ஒரு வியாதிகளும் அணுகாமல் நீர் காத்து கொள்ளுகிற தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்கள் பாதுகாப்பின் தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் இல்லங்களை சுற்றி உம்முடைய ஜீவ ரத்தத்தை தெளித்து வேலி போட்டங்களை நீர் காத்துக் கொள்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் வெளியில் போகும் போதும் வரும்போதும் நீர் கூட வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகம் எங்கள் முன் செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்களை நிர்மூலமாகாமல் காத்துக்கொள்ளும் தேவன் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கிருபையால் எங்களை ரட்சிக்கிற தேவன் நீர் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்தமான இரத்தத்தால் எங்களுக்கு மீட்பு தந்த தேவன் நீர் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ஜீவனை பார்க்கலும் மேலான உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஜீவனை பார்க்கலும் உம்முடைய கிருபைகள் மேலானது என்று உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. நிர்மூலமாகாதிருப்பது உந்தன் மாகிருபை, முடிவே இல்லாதது உந்தன் மனதுருக்கம். கிருபை கிருபை மாறாத கிருபை, கிருபையினாலே ரட்சித்தீரே, நீதிமானாக மாற்றினீரே, உயிர்த்தெழச் செய்தீர் கிறிஸ்துவோடே கூட உன்னதங்களிலே அமரச் செய்தீர். கிருபை கிருபை மாறாத கிருபை, ஜீவனை பார்க்கிலும் மேலானதே உந்தன் கிருபை, மேலானதே அழிவில்லாத அன்புடனே என்று ஆர்வமாய் என்றும் அன்பு கூர்வேன். கிருபை கிருபை மாறாத கிருபை, காலை தோறும் புதியது உந்தன் கிருபை, புதியது காத்திருப்பேனுன் பாதத்தில் நானே களி கூர்வேனுன் கிருபையினால். கிருபை கிருபை மாறாத கிருபை, நிர்மூலமாகாதிருப்பது உந்தன் மாகிருபை, முடிவே இல்லாதது உந்தன் மனதுருக்கம். நன்றி ஆண்டவரே. முடிவே இல்லாத உம்முடைய மனதுருக்கத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். முடிவில்லாத உம்முடைய இரக்கங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். முடிவில்லாத உம்முடைய அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் ஜீவனை தந்த தேவன். அளவில்லாமல் எங்களை அன்பு செய்தபடியால் நீர் எங்களுக்காகவே ஜீவனை தந்த தேவன் ஆண்டவரே. நீதிமானை தள்ளாட விடாத தேவன் நீராயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதையில் நடக்கும் எங்கள் மேல் நீர் கண்ணோக்கமாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஆத்துமாவை நீர் நீதியின் பாதையில் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமை உள்ள உம்முடைய நாமத்தை நான் ஆராதிக்கிறேன். இணையில்லாத உம்முடைய நாமத்தை நான் ஆராதிக்கிறேன். இரக்கம் நிறைந்த உம்முடைய நாமத்தை நான் ஆராதிக்கிறேன். துதியும் கனமும் மகிமையும் உமக்குரியது ஆண்டவரே. துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறேன். துதியும் கனமும் மகிமையும் உமக்கே உரியது என்றுமே ஆராதிக்கிறேன். நீர் எங்கள் ஆராதனைக்கு தகுதியான தேவன் என்றுமே ஆராதிக்கிறேன். நீர் ஆராதனையில் மகளும் தேவன் என்றுமே ஆராதிக்கிறேன். எங்கள் ஆராதனைக்கு பாத்திரமான தேவன் நீர் மட்டும் தான் என்றுமே ஆராதிக்கிறேன் ஆண்டவரே.
ஒருவராய் பெரிய காரியங்களை செய்யும் எங்கள் நல்ல தேவனே, எங்கள் மன விருப்பங்களின்படி எங்களை நீர் நடத்தி செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மன வாஞ்சகளின்படி நீர் எங்களை கரம் பிடித்து நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் சோர்ந்து போய் நிற்கும் நேரங்களில் எல்லாம் நீர் தரும் பலனுக்காக உமக்கு நன்றி. எங்கள் அரணும் கோட்டையும் நீராயிருப்பதற்காக உமக்கு நன்றி. வார்த்தைகள் மூலம் நீர் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு நன்றி. நீர் எங்களுக்காக தந்த வார்த்தைகளை நாங்கள் எங்களுக்காக சுதந்தரித்துக் கொள்ளுகிறோம் ஆண்டவரே. புகழும் மேன்மையும் உமக்குரியது. வானமும் பூமியும் ஒளிந்தாலும் மாறாத அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். அழியாத அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். உயிருள்ள அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. சத்துருக்கள் மத்தியில் எங்களை எண்ணெயால் அபிஷேகம் செய்யும் தேவன், சத்துருக்கள் மத்தியில் வந்தியொன்று ஆயத்தப்படுத்தி எங்களை அன்பாக கனம் பண்ணுகிற தேவன் நேர். உம நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எபினேசராய் எங்களை கண்டவரே, இதுவரையும் எங்களுக்கு நீர் உதவின தேவனாயிருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். அளவில்லாத உம்முடைய அன்பிற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உமக்கு நன்றி ஆண்டவரே. மேலான உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி. நீரே எங்கள் தேவன் என்று உம்மை நோக்கி பார்த்து உம்முடைய பாதபடியில் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்கள் துணையாளன் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்முடைய ரெக்கைகளின் நிழலில் நீர் எங்களை களிகூற செய்த தேவன். நீர் எங்கள் அடைக்கலமும் பலமுமாயிருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கிறேன். அறுசுவையுணவு உண்பது போல் திருப்தி அடைகிறேன். நான் தினமும் துதிக்கிறேன். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கிறேன். மேலானது உம் பேரன்பு, உயிரினும் மேலானது. உதடுகள் துதிக்கட்டும் என் உயிருள்ள நாளெல்லாம், என் உயிருள்ள நாளெல்லாம். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கிறேன். நீர்தானே என் துணையானீர், உம் நிழலில் நான் களி கூறுவேன். உறுதியாய் பற்றி கொண்டேன், உம்பலக்கரம் தாங்குதையா, உம்பலக்கரம் தாங்குதையா. ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் போற்றி புகழ்கிறேன். அறுசுவையுணவு உண்பது போல் திருப்தி அடைகின்றேன். தினமும் துதிக்கின்றேன். ஆமாண்டவரே, நீர் செய்த நன்மைகளுக்காக, எண்ணிலடங்காத நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில் செய்த எங்கள் நல்ல தேவனுக்கு நாங்கள் தினமும் துதி ஆராதனை செலுத்துகிறோம் ஆண்டவரே. தினமும் உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. 1000 நாமங்களை கொண்ட எங்கள் நல்ல தேவனுக்கு 1000 நாமங்களாலும் நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. 1000 நாமங்களை கொண்ட நல்ல தேவனுக்கு 1000 துதி பாடல்களை நாங்கள் பாடுவோம் தகப்பனே. உமக்கு நன்றி ஐயா. திரளான ஜனங்கள் மத்தியில் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் நீர் உம்முடைய நாமம் துதிக்கப்படுவதாக என்று திரளான ஜனங்கள் மத்தியில் நாங்கள் ஒருமனமாக சொல்லுகிறோம் ஆண்டவரே. இயேசு என்ற அந்த வல்லமை உள்ள நாமம் துதிக்கப்படுவதாக, இயேசு என்ற இரக்கம் நிறைந்த நாமம் துதிக்கப்படுவதாக. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா. உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை ஆராதிக்கிறேன். பரிசுத்தமான அந்த நாமத்தை நான் உயர்த்துகிறேன். இரக்கமுள்ள அந்த நாமத்தை நான் உயர்த்துகிறேன். வியாதிகள் வல்லமைகள் அந்த நாமத்தை உச்சரிக்கும் போது விலகி ஓடுகிற நாமம் என்று துதிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தடைகள் எல்லாவற்றையும் அகற்றி எங்களை வழி நடத்துகிற எங்கள் தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன்.
சோர்ந்து போய் நிற்கும் நேரங்கள் எல்லாம் உம்முடைய வார்த்தைகளால் எங்களை உயிர்ப்பிக்கும் தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தூயாதி தூயவரே, உம்மை ஆளுகை செய்யும் எங்கள் ஆவியானவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உயிரோடு உயிராக கலந்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஆசீர்வாதமான ஒவ்வொரு வார்த்தைகளாலும் நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல எங்களையும் நீர் ஆசீர்வதிக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனாய் நீர் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் திராணிக்கும் மேலாக நீர் செய்கிற ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. அளவில்லாத உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் மேல் நீர் வைத்த உம்முடைய பரிசுத்த கரம் இம்மட்டும் எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதியும் ஞானமும் நிறைந்த எங்கள் நல்ல தேவனே, நீரே எங்கள் ஆதரவின் தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீரே எங்களுக்கு தெளிந்த புத்தியை தரும் தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீரே எங்களுக்கு ஞானம் தந்து வழி நடத்துகிறவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய தயவால் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு நன்மைகளுக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எங்களை அழைத்த தேவன் நீர் எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை அழைத்த தேவன் நீர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எப்படியான ஒரு சூழ்நிலையிலும் நடக்க கற்றுத்தந்த தேவன் நீர், பலம் தந்த தேவன் நீர், ஞானம் தந்து வழி நடத்தின தேவன் நீர். எப்படியான ஒரு பாதையிலும் உம்மை நோக்கி பார்க்க வைத்த தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. தாயின் கருவிலிருந்து எங்களை தெரிந்து கொண்ட எங்கள் நல்ல தேவனே, நன்மைகளை மட்டும் எங்கள் வாழ்க்கையில் நீர் செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசி உம்முடைய பாதையில் எங்களை நடக்க செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்மையில் இருந்த எங்களை தயவாய் நினைத்த தேவன், பள்ளத்தாக்கில் நின்ற எங்களை தூக்கி எடுத்த தேவன், உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கடந்து வந்த பாதைகளில் எல்லாம் எங்களை கரம் பிடித்து நடத்தினவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இதுவரையும் எங்களை கழுகு போல தாங்கி சுமந்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கால்கள் இடராமல் காத்து கொண்ட உம்முடைய கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் எங்கள் தூயாதி தூயவரே, நீர் மகத்துவமானவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நீதிவரர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் உன்னதமானவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் தூயாதி தூயவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்த தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கண்கள் எங்களை நோக்கி கொண்டிருக்கும் கிருபைகளுக்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. யெகோவா ஈராய், நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவன் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் எங்களை, எங்கள் குடும்பங்களை, நாங்கள் வசிக்கும் இல்லங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புத்தருகிறோம் ஆண்டவரே. இரவும் பகலும் எங்களை நினைக்கிற தேவன், உறங்காமல் தூங்காமல் எங்களை காத்து கொள்ளுகிற தேவன், மறந்து போகாமல் எங்களை நினைத்து கொள்ளுகிற தேவன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் குடும்ப மருத்துவராக நீர் இருக்கிறீர் என்று உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் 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 ஆவியானவரே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோயி எல்ரோயி என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். பலவீன நேரங்களில் வல்லன் தந்தீரையா, சுகமானேன் தழும்புகளால் சுகமானேன், என் குடும்ப மருத்துவர் நீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்கவும் துதிக்கவும் நீர் செய்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. என்னோடு சேர்ந்து இணைந்து உம்மை துதித்து ஆராதித்த ஒவ்வொருவரையும் உம்முடைய கிருபையின் கரங்களால் நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆமீன் ஆமீன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே மீண்டுமா இந்த நாளிலும் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.